வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழங்களை கொஞ்சம் புஷ்டியாக ஆக்கிறதுக்கு என்ன ஒரு சிறந்த வழி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக வாழைத்தாரை விட்டு கொஞ்ச நாள் கழித்து வாழைப்பூவை சமையலுக்காக எடுத்துட்ட பிறகு அதை நம்ம அப்படியே விட்டுருவோம். பட் ஆனால் அதை அப்படி பண்ணாமல் நம்ம வாழைத்தாரில் இருக்கிற காம்புகள் இருக்கு இல்லையா, வாழைப்பூ மேலே உங்களுக்கு காம்புகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வாழைப்பழத்துலேயும் மேலே அந்த வாழைப்பழத்தில் இருக்கிற காம்புகளை உங்கள் கைகளால் நீங்கள் எப்படி உடச்சி விட்டீங்க அப்படின்னாக்கா, அதில் இருக்கிற இந்த பால் மாதிரி ஒரு தன்மை ஒன்று வெளியில் வரும், வெள்ளை கலரில். அந்த பால் தன்மை, அதாவது நம்ம பூ இருக்கும்போது கூடவே வந்திருக்கும், கவனிச்சிருப்பீங்க. அந்த பால் தன்மை வெளியில் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் வாழைப்பழங்கள் நல்லா புஷ்டியாக பெருசாக வளரும். அதை நீங்களே நல்லா டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழைப்பழங்கள் நல்லா பெருசாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.